இங்கே பாருங்க, நெய் மாதிரி அப்படியே கம்மன்னு வாசனையோட நம்மளோட ஆன்டி டேண்ட்ரஃப் ஆயில். ஃப்ரெஷ்ஷாக மூலிகைகளை பறித்து அப்போவே ஆயில் ரெடி பண்ணுறீங்களே. எங்களுக்கு சைனஸ் இருக்குது, சளி பிடிக்குமா, ரொம்ப பயமாக இருக்கே. ஐ எம் யூசிங் யுவர் ஹெர்பல் அண்ட் டேண்ட்ரஃப் ஆயில் ஃபார் பாஸ்ட் 2 months. Within 2 to 3 washes, dandruff gone. I have sinus problem, but I don't get any cold. Used your dandruff oil in double boiling method. ஆரம்பத்திலேருந்தே நமக்கு வர ஃபீட்பேக் எல்லாமே இதுதாங்க. சைனஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்க நம்ம ஆயில்னால இன்க்ரீஸ் ஆச்சுன்னு ஒருத்தவங்க கூட சொன்னதே கிடையாது. இந்த சைனஸ் எல்லாம் கம்ப்ளீட்டாக க்யூர் ஆயிடுச்சு அப்படின்னு தான் சொல்கிறாங்க. லைட்டாக ஒரு வார்ம் ஹீட் பண்ணி ஆயிலை அப்ளை பண்ணி மசாஜ் பண்ணி ஹேர் வாஷ் எடுத்துக்கோங்க. நம்மளோட இந்த ஆன்டி டேண்ட்ரஃப் ஆயிலை நீங்கள் வந்து வெப்சைட்லேயே புக் பண்ணிக்கலாம். வெப்சைட்டு கொஞ்சம் சிரமமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் வாட்ஸ்அப்பில் புக் பண்ணிக்கோங்க. புக்கிங் டீட்டெயில்ஸ் ஃபஸ்ட் கமெண்ட்டில் பின் பண்ணியிருக்கேன். ஸ்டே ஹெல்தி.